ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஓமானில் இருக்கக்கூடிய ஒரு கோழி பண்ணை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோழி பண்ணை எப்படி இருக்குது, ஸோ இங்கே எப்படி கோழி வளர்க்குறாங்க, இங்கே கோழியோட விலை எவ்வளவு, அதே மாதிரி முட்டையோட விலை எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்களேன், இந்த கோழி பண்ணை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த பேரிச்சம்பழம் மரம் தாங்க நட்டுருப்பாங்க. ஸோ இந்த பேரிச்சம்பழம் மரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் காய்ச்சிருக்கு பார்த்திங்களா. ஸோ இந்த பண்ணை சுற்றியும் ஃபுல்லாக நமக்கு பேரிச்சம்பழம் மரம் தாங்க. எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரே நாட்டுக்கோழி முட்டை வாங்கியிருக்கோங்க. இந்த ஒரு ட்ரே நாட்டுக்கோழி முட்டையோட விலை பார்த்தீங்கன்னா 1.5 ரியால் வருதுங்க. அதே மாதிரி நாட்டுக்கோழியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ரியால் 1.25 ரியால் வரைக்கும் இருக்குங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.